ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருப்பள்ளி எழுச்சி. பாசுரம் 1. சூரியன் கிழக்கு திசையில் மலையின் உச்சிக்கு வந்துவிட்டான். இரவில் மிகுந்திருந்த இருட்டு நீங்கியது. அழகிய காலை பொழுது வந்ததால் பெரிய மலர்கள் மலர்ந்து அவற்றிலிருந்து தேன் வழிகின்றது. தேவர்களும் மன்னர்களும் ஒருவருக்கொருவர் முந்திக்கொண்டு திரளாக வந்து தெற்கு திசையில் நிறைந்து நிற்கின்றனர். இவர்களோடு அவர்கள் படைகளாக வந்த ஆண் யானைகளும் பெண் யானைகளும் பெரிய முரசு வாத்தியங்களும் ஒலியெழுப்பும் போது அலையோசை மிகுந்த கடல் போன்று உள்ளது. எனவே திருவரங்கத்தில் பள்ளி கொண்டருளும் பெருமானே, திருப்பள்ளியை விட்டு எழுந்திருக்க வேண்டும். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.